friends, welcome to our channel Food Fun Explore with me Anu. இன்னைக்கு vlogல என்ன ரெசிபி பண்ண போறோம்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். எஸ், கிராப் ரசம், நண்டு ரசம் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். இருமல், கோல்டு இந்த மாதிரி பேசிக்கான ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் இருந்தா இந்த நண்டு ரசம் சாப்பிட்டா டெஃபினட்டா இம்மிடியேட்டா கியூர் ஆயிருங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ரசம் தான் இது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த நண்டு ரசத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நண்டு தாங்க. ஸோ இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ பெரிய நண்டு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த நண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி, அதோட தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணி இதை மேரினேட் பண்ணி ஒரு 15லேருந்து ஒரு 25 நிமிஷம் தனியாக அப்படியே வச்சுருங்க ஓரமாக. ஸோ இப்போ இந்த மாதிரி இந்த நண்டில் இந்த மஞ்சள் தூள் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. நம்ம எப்போவுமே பெரிய நண்டு வாங்கினா தான் அதோட ஃப்ளஷ், அதோட அந்த எசன்ஸ் எல்லாமே உள்ளே இறங்கி நமக்கு அந்த ரசம் குடிக்கும்போது, ரசம் போட்டு சாப்பிடும்போது அந்த இருமல் சளியெல்லாம் இம்மீடியட்டாக க்யூர் ஆகும். ஸோ புளி பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு நான் புளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம். மிளகு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஜீரகம் 1 டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைக்க போகிறோங்க. உங்ககிட்ட அம்மி இருந்தால் நீங்கள் அம்மியிலே அரைக்கலாம், அதுதான் ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட அம்மி இல்லாதனால மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சிட்டேங்க. இதுக்கப்புறமா நம்ம அந்த புளியில் ஒரு 2 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளியை போட்டுட்டு நல்லா இந்த புளியோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிடணுங்க. கம்ப்ளீட்டாக அந்த டொமேட்டோவோட ஜூஸ் இந்த புளியில் இறங்கிடணும். அவ்வளோதாங்க. இது தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம ரசம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பொதுவாக இந்த நண்டு ரசத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. ரசமோட டேஸ்ட்டே ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம 1 டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வச்சுருக்க அந்த பேஸ்ட் மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, ஆனியன், அதுக்கப்புறமா பூண்டு, மிளகு, ஜீரகம், இது 4ஐயும் போட்டு நல்லா சாட்டே பண்ணுங்கள். அடுத்து சிம்மில் வச்சுருங்க, ஏன்னா அடியில் பிடிச்சிடக்கூடாது, நமக்கு கருகிடக்கூடாது. ஸோ இப்போ இதை நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க அந்த புளி தண்ணி, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம ஆஸ் யூஷுவல் ரசம் பண்ணுற மாதிரி தாங்க. இப்போ இது நல்லா கொதி வரணும். இது நல்லா குக் ஆகிட்டுருக்க டைம்லேயே நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். இல்லை டைரக்ட் பெருங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ரசம் இந்த மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. பொதுவாக நம்ம ரசம் பண்ணும்போது அந்த நுரை வரும்போதே நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். பட் நண்டு ரசத்துக்கு பார்த்திங்கன்னா இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம நண்டை இதில் போட போகிறோம். நண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த ரசமில் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த நண்டோட எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கியிருக்கணுங்க. அதுதான் இந்த நண்டு ரசத்தோட ஸ்பெஷலே. அப்போ தான் நம்ம ரைஸில் போட்டு சாப்பிடும்போது, குழந்தைங்களுக்கு தரும்போது, இல்லை டேரெக்டாக கூட நீங்கள் இந்த ரசத்தை குடிக்கும்போது இம்மீடியட்டாக அந்த கோல்டு, காஃப் எல்லாமே நமக்கு டக்குன்னு அந்த சரியாயிரும். இம்மீடியட்டாகவே நமக்கு க்யூர் ஆயிரும். நண்டு போட்டதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1 கப் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க, அந்த நண்டு முங்குற வரைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிக்கணும், நண்டு நல்லா வேகணுங்க. ஸோ இதோடைய கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி 2 போடும்போது இன்னும் அந்த ஃப்ளேவர், ரசத்தோட ஃப்ளேவர், அந்த நண்டோட எசன்ஸோட அந்த ஃப்ளேவர் அது எல்லாமே சூப்பராக நமக்கு இறங்கியிருக்குங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரசத்தை இறக்கிடலாம்.
அவ்வளோதாங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நண்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் ரசத்தை ஆஃப் பண்ணி இறக்கிருங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பரான ஒரு ஃப்ளேவர், அந்த அரோமாவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. சளி இருமலுக்கெல்லாம் இம்மீடியட்டாக கேட்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் இந்த நண்டு ரசம். ஸோ டெஃபினட்டாக இந்த நண்டு ரசம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபியை வந்து கட்டாயமாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேசிக்கான இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஹோம் ரெமெடியாக இந்த மாதிரி ரசம் வந்து நண்டில் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து 99% வந்து நமக்கு இம்மீடியட்டாக க்யூர் ஆயிருங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் தேங்க்யூ ஸோ மச். ஸ்டே ஹோம் அண்ட் ஸ்டே சேஃப்.